Hi friends, welcome to bhuvi food all. பூண்டு இட்லி பொடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திங்கன்னா போதும். ஆயில் சூடான பிறகு பெருங்காயத்தை சின்ன சின்ன துண்டா நறுக்கி சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் வறுபட்ட பிறகு 5 காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி கலருக்காக சேர்க்கறது தான், அதில் காரம் இருக்காது. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி ஓரளவுக்கு வறுபட்ட பிறகு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். 25 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் நல்லா வறுபட்ட பிறகு 1 கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு இந்த மாதிரி நல்லா செவந்து வந்த பிறகு உளுந்து சேர்த்துக்கலாம். 2 கப் உளுந்து சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் கடலைப்பருப்பு எடுக்கிறீங்களோ அதே சேம் கப்பில் உளுந்து எடுத்துக்கோங்க. 1 கப் கடலைப்பருப்புக்கு 2 கப் உளுந்து ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு உளுந்தையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. உளுந்து சேர்த்து உளுந்து ஓரளவுக்கு வறுபட்ட பிறகு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு அந்த மாதிரி தோலோடு சேர்த்துக்கோங்க. 200 கிராம் பூண்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா உங்கள் விருப்பத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. 4 டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இந்த ப்ராசஸ் ஃபுல்லாகவே அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் வறுத்திங்கன்னா எல்லா பொருளும் ஈவனாக உங்களுக்கு வறுபட்டு கிடைக்கும். பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா செவந்து ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. மிளகு ஜீரகம் சேர்த்த பிறகு அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது மிளகாவை தனியாக ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சு பூண்டை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா பூண்டெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போது இட்லி பொடியை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் மிளகாவை சேர்த்து அதோட வறுத்து வச்சுருக்க பருப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பூண்டு சேர்த்து அதோட உப்பு சேர்த்து அரைச்சிங்கன்னா இட்லி பொடி ரெடி. சுவையான பூண்டு இட்லி பொடி ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.